வணக்கம், வெல்கம் டு ஹோம் மேக்கர்ஸ் ஜர்னல். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை ரெசிபி பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். சிக்கனை மேரினேட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி நிறைய காம்ப்ளிகேட்டட் இன்க்ரீடியன்ஸும் கிடையாது. நான் ஃபர்ஸ்ட்டு செய்ய கற்றுக்கிட்டது இந்த சிக்கன் ஃப்ரை ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் லிஸ்ட் இங்கே கொடுத்துருக்கேன், பாருங்கள். வேணால் பாஸ் பண்ணி பாருங்கள். 2 பெரிய சைஸ் ஆனியன், அப்புறம் 2 முழு பூண்டு, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி. அரைக்க தான் போகிறோங்கிறனால ஆனியனை கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டும் பீல் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி இஞ்சியும் பீல் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்பைசஸ்க்கு சோம்பு, இது 2 டீஸ்பூன், கிராம்பு 4லேருந்து 5 வரைக்கும், கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், அப்புறம் யூஸ்வலி பெப்பர் போட மாட்டேன், ஆனால் எனக்கு பையனுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் பெப்பர் ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போது கட் பண்ண ஆனியன், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் மிக்சியில் போடலாம். அப்புறம் ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சாச்சு. இது வந்து 1 kg சிக்கன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். முன்னாடிலாம் பிளாஸ்டிக் பேக்கில் கட்டி தருவாங்க. பிளாஸ்டிக் பேங்க் அப்புறமா இந்த மாதிரி பாக்ஸில் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்துட்டு வாஷ் பண்ணி நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம எதுவும் மேரினேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ சிக்கன் இப்போது ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ஆன் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். யூஸ்வலி நான் குக்கிங்க்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் உங்களுக்கு என்ன ஆயில் பிடிக்குமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக அது கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகிக்கட்டும். மசாலா ஆட் பண்ணலாம். இப்போது நம்ம 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணலாம். அப்புறம் 3 டீஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் சில்லி பவுடர். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பெப்பர் ஆட் பண்ணியிருக்கு, அதனால் நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் குக் பண்ண விடணும்னு இல்லை, ஒரு couple of minutes குக் ஆனால் போதும். கரண்டி அதிலே வைக்காதீங்க, சூடாகும். இப்போ அது கொஞ்சம் குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை. இனி நம்ம இதோட லிட் போட்டு
ப்ரெஷரில் குக் பண்ணிக்கலாம். ஹீட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் ஹீட்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த ரெசிபி குக்கரில் தான் பண்ணணும்னு இல்லை, கடாயில் கூட பண்ணலாம். ஆனால் எனக்கு குக்கரில் பண்ணால் போன்லாம் நல்லா குக் ஆகும் அப்படின்னு ஒரு ஃபீலிங். அதனால் எப்போவுமே குக்கரில் தான் பண்ணுவேன். கடாயில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நல்லா கவர் பண்ணி வச்சு குக் பண்ணுங்கள், நல்லா தான் குக் ஆகும். குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு விசில் வர்ற வரைக்கும் குக் பண்ணுங்கள், அப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே கடாயில் பண்ணுற மாதிரி இருந்தால் சிக்கன் குக் ஆகிற வரைக்கும் குக் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் 15 மினிட்ஸில் குக் ஆகிடும்னு நினைக்கிறேன் கடாயில். நான் குக்கரில் குக் பண்ணனால ஒரு விசில் வர வரைக்கும் குக் பண்ணேன். அப்புறம் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணேன். பாருங்க கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. இனி இந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நம்ம குக் பண்ணணும். இப்போ அகைன் ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் குக் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் வெளியில் தெரியாமல் இருக்கட்டும்ங்கிறதுக்காக லிட் போட்டு குக் பண்ணுறோம். இதனால் நம்ம தேவையான அளவு கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு குக் பண்ணிக்கலாம். ஹீட்டும் செக் பண்ணிக்கோங்க. மீடியம்லேருந்து லோ வரைக்கும் வச்சு குக் பண்ணுங்கள், ரொம்ப ஹை ஹீட் வேண்டாம். இப்போ சிக்கன் நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்விங் கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை ரெடி. இதுக்கு கார்னிஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். பட் எங்கிட்ட வீட்டில் இல்லை, அதனால நான் இப்போதைக்கு ஆட் பண்ணலை. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த சிக்கன் ஃப்ரை எடுத்ததுக்கப்புறமா அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் அம்மா அப்படி தான் தருவாங்க. இவ்வளோ வயசுக்கு அப்புறமும் நான் இப்படி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதோ சிக்கன் ஃப்ரை ஒன்ஸ் மோர். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.